வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. துருக்கி சிரியாவில் அடுத்தடுத்து நிலநடுக்கம். 2300க்கும் மேற்பட்டோர் பலியானதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது துருக்கி சிரியா நிலநடுக்கம் பலி 4000 தாண்டி உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் இடிபாடுகளில் சிக்கி காயமடைந்த 15000க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது நிலநடுக்கத்தின் கோர தாண்டவத்தில் நேரடி காட்சிகள் வெளியாக உள்ளது. Turkey and Syria by a huge earthquake. 7.8 magnitude tremor was felt severely in northern. Aman ya Rabbi aman. İçeride insan var ya, niye çıkmadınız?